ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே, வெல்கம் பேக் டு அவர் சேனல் அபிநயா தமிழரசி. இன்றைக்கி நம்ம ரொம்பவே சிம்பிளான ஒரு டிஷ் தான் பார்க்க போகிறோம். நண்டு ஃப்ரை பார்க்க போகிறோம். ஸோ நண்டு வறுவல் எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத ரொம்பவே சிம்பிளாக இந்த வீடியோவில் காட்டியிருக்கேன். ஸோ நீங்களும் என்ன மாதிரி சீ ஃபுட் பிரியர்களாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த வீடியோ சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு நண்டு வறுவலுக்கு தேவையான பொருள் எல்லாமே பார்த்துக்கலாம். ஒரு 3 சின்ன வெங்காயம் இந்த மாதிரி பொடி பொடியாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. 1/2 தக்காளி பழம் எடுத்துக்கோங்க. ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி, பல்லு பூண்டு, 1/2 பீஸ் அளவுக்கு இஞ்சி எடுத்து வச்சுக்கோங்க. 2 பச்சை மிளகாய் எடுத்து வச்சுக்கோங்க. 1/2 முழி தேங்காய் துருவி எடுத்து வச்சுக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகு, 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சீரகம் எடுத்துக்கோங்க. 1/2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பெருஞ்சீரகம், அதாவது சோம்பு எடுத்துக்கோங்க. இப்போ இதெல்லாமே நம்ம மிக்ஸி ஜாரில் சேர்த்து நல்லா பொடியாக மையாக அரைச்சி எடுத்துக்கலாம். நம்ம எடுத்து வச்சுருந்த இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாமே இஞ்சி, பூண்டு, பச்சை மிளகாய், வெங்காயம், தக்காளி, எடுத்து வச்சுருந்த சோம்பு, மிளகு, சீரகம் இது எல்லாமே ஓரளவுக்கு ரொம்ப நைஸாக இல்லாமல் கொஞ்சம் குறைப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். இது கூடவே ஒரு 4 பீஸ் முந்திரி பயிர் உங்ககிட்ட இருந்துச்சு அப்படின்னா சேர்த்துக்கிட்டிங்கன்னா அது இன்னுமே ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இந்த அளவுக்கு ஓரளவுக்கு தண்ணி ஊற்றி அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ கடாய் வச்சுக்கோங்க. அடுப்பில் கடாயை வச்சுட்டு கடாய் சூடான பிறகு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் விட்டதுமே தாளிப்புக்கு கடுகு போட்டுக்கலாம். கடுகு போட்டு கடுகு நல்லா பொரிஞ்சு வர்ற டைமில் கொஞ்சமாக சோம்பு போட்டுக்கோங்க. அடுத்து கருவேப்பிலை, கொத்தமல்லி போட்டுக்கலாம். தாளிப்பு கடுகு நல்லா பொரிஞ்சு வந்த பிறகு நம்ம அரைச்சி வச்சுருந்தோம் இல்லைங்களா, அந்த இன்க்ரீடியன்ஸ் எல்லாமே சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இதை நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் நம்ம நல்லா கலந்து விட்டுக்கலாம். சீ ஃபுட் அப்படிங்கிறதுனால மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. மஞ்சத்தூள் தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள், 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உப்பு, 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். இது கொஞ்சம் மூடி போட்டு கொஞ்சம் நேரத்துக்கு விட்டுருங்க. அப்போ தான் அந்த பச்சை ஸ்மெல் எல்லாமே நல்லா போய் இந்த மாதிரி நல்லா கொதிச்சு எண்ணெய்லாம் தனியாக பிரிஞ்சு வரும். ஸோ அது வரைக்கும் நம்ம நண்டு எல்லாமே க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். சளி, இருமலுக்கு எல்லாமே நண்டு அவ்வளோ நல்லது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஸோ அதனால் சின்ன வயசுலேருந்தே எங்களுக்கு நண்டு வீட்டில் சமைச்சு கொடுப்பாங்க. ஸோ நண்டு இது வரைக்கும் நீங்கள் சாப்பிட்டதே இல்லை சீ ஃபுட்டில் அப்படின்னா ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே நல்லாயிருக்கும். முடிஞ்சால் வீட்டிலே வாங்கி இதே மாதிரி சிம்பிளாக நீங்கள் சமைச்சு சாப்பிட்டு பாருங்கள். கிரேவி எல்லாமே பார்த்திங்கன்னா பச்சை வாசனை போயிட்டு எண்ணெய் எல்லாமே தனியாக மேலே பிரிஞ்சு வந்திருக்கு. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். இந்த ஸ்டேஜில் நம்ம நண்டு எல்லாமே சேர்த்துக்கலாம். நண்டு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அந்த மசாலா எல்லாமே நண்டில் நல்லா கோட்டார வரைக்கும் நம்ம நல்லா கலந்து எடுத்துக்கலாம். நண்டு வறுவலுக்கு சின்ன நண்டாக சேர்த்துக்கலாம். சின்ன நண்டாக சேர்த்து நண்டு வறுவல் பண்ணிக்கலாம். பெரிய நண்டு எல்லாமே குழம்புக்கு தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இந்த கிரேவியில் தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். நண்டுமே அந்த நண்டு அப்புறம் நம்ம சேர்த்த மசாலா எல்லாமே நல்லா வெந்து வர்றதுக்காக ஒரு 2 கிளாஸ் அளவுக்கு தண்ணி நல்லா சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த தண்ணி எல்லாமே நல்லா சுண்டி வரும். ஸோ அது வரைக்கும் நம்ம மூடி போட்டு வெயிட் பண்ணலாம். இப்போ பார்த்திங்கன்னா நண்டில் இருக்க தண்ணி, நம்ம சேர்த்த தண்ணி எல்லாமே நல்லா சுண்டி வந்துருச்சு. ஸோ இந்த ஸ்டேஜில் நண்டு வறுவலை இறக்கி சர்வ் பண்ணோம் அப்படின்னா நண்டு வறுவல் சூப்பர் அட்டகாசமாக தயாராகிடுச்சு. இதை ரசம், சாதாரணமாக இருக்கக்கூடிய ரசம், சாம்பாருக்குமே நீங்கள் இதை தொட்டுட்டு சாப்பிடலாம். ரொம்பவே சூப்பராக இருக்கும். வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சு அப்படிங்கிறத கீழே இருக்க கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். இதே மாதிரி ஒரு சூப்பரான அட்டகாசமான அடுத்த டிஷ் பார்ப்போம். அது வரைக்கும் பாய்.